ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சடையமங்கலம் ஊராட்சியில் உள்ள ஒரு குளத்தில் கோழியாமரல் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் இருக்குது. அது நான் முன்னாடி போய் பிடிச்சிருக்கேன். ஆனால் இப்போ அந்த குளம் எப்படி இருக்குது, அது என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு ஒரு ட்ராவல் வீடியோவாக பார்க்கலான் இருக்கேன். மௌக்லியும் சுக்கியும் அவளோட பார்க்க அவன் எங்கேயோ கிளம்பி போகிறானே அப்படின்னு அவங்கள இந்த ட்ரிப்புக்கு நம்ம கூட்டிகிட்டு போக முடியாத சூழ்நிலை. கண்டிப்பாக இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு இவங்க நம்மளை எப்படி வரவேற்கிறாங்கன்னு கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம பயணத்தை எங்கே இருந்து ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்கலையில் உள்ள அமலா கான்வென்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்கூல் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அதை பக்கத்துலேயே ஒரு ரோடு ஒட்டி போகுது. நம்ம அந்த ரோடை பிடிச்சாச்சுன்னா நேராக கொல்லன் விளை அந்த ஜங்ஷனில் போய் ஏறிடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம சடையமங்கலம், அப்பட்டு விளை இந்த மாதிரிப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் அங்கங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம எதுக்கு இந்த பயணத்தை தேர்வு பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டாங்க, உங்கள் ஊரில் உள்ள இடங்கள், அங்கே உள்ள இயற்கை காட்சிகள் எல்லாம் போட்டு விடுங்க, நாங்கள் பார்க்கட்டும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா நமக்கு வேறு இடங்களில் இருக்க என்னென்ன விஷயம் இருக்குதுன்னு பார்க்க ஆர்வலாக இருக்கும். அதே போல் மற்றவங்களுக்கு இங்கே என்ன இருக்குதுன்னு பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அந்த மாதிரி கேட்டாங்க. ஓகே, நம்ம பயணத்தை இதுக்கு வேண்டியே ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த பயணம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நான் அந்த கோழியாமரல் குளம் அங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது, பார்த்தீங்களா இடம் எப்படி இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு இது வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் பெரிய அளவில் எதிர்பார்க்காட்டாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ பாருங்களா, நான் இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த கோழியாமரல் குளம் கிட்டத்தட்ட நான் ஒரு 12-13 வருஷத்துக்கு முன்னாடி தான் போய் பிடிச்சி. ஐயோ, எங்கே ஒரு கயரை கட்டி போட்டிருக்காங்க போஸ்ட் தூணில். எதுக்காக போட்டிருக்காங்கன்னு தெரியல. இதில் பெரிய பெரிய வண்டிகளெல்லாம் போகும், ஆனால் எதுக்காக கயிறு கட்டியிருக்காங்கன்னு தெரியல. சரி, போய் தான் பார்ப்போம். வேறு ஏதாவது சின்ன ப்ராப்ளமாக இருக்கும். நம்ம சைடோட பைக்கில் போகிறனால அப்படியே போய் அந்த ரோட்டை பிடிச்சி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிடலாம் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம அந்த குளத்தை எதுக்காக தேர்வு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு 12-13 வருஷத்துக்கு முன்னாடி நான் அதில் கோழியாமரல், ஐயோ சல்லி மண்ணெல்லாம் தட்டி போட்டிருக்காங்க கேட்டிங்களா. ஐயோ என்ன நடக்குன்னே புரியலையே. காங்கிரீட் போட்டிருக்காங்க கேட்டிங்களா. அநேருங்க இருக்குது ரோடு. ஐயோ சரி, திரும்பி போகலாம், நமக்கு வேறு வழி இருக்குது. ஐயோ, ஆனால் நம்ம பக்கத்தில் தான் திரும்ப போகிற மாதிரி இருக்கும். ஓகே நண்பர்களே, ஆனால் இன்னொரு வழி இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காணிச்சு தரேன். நம்ம எங்கே இருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னு உங்களுக்கு சில பேருக்கு குழப்பமாக இருக்கும். நான் அது எப்படின்னா, இங்கே பாருங்களேன், மெயின் ரோட்டுக்கு பக்கம் வந்துட்டேன். வலது பக்கம் போனால் நாகர்கோவில், இடது பக்கம் போனாச்சுன்னா மார்த்தாண்டா, திருவனந்தபுரம். அங்கே பார்த்தீங்களா, இது உங்களுக்கு பார்த்த உடனே இங்கே உள்ளவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக புரியும், தெரியும். ஆனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இந்த ரோடை பிடிச்சாச்சா, நம்ம நேராக போகிறோம். ஸோ இங்கே ஒரு சின்ன வேலை வண்டி போக வேண்டியது இருக்குது. இது முத்தலக்குறிச்சியிலேருந்து ஒரு பேக்கரியில் கொஞ்சம் காசு வாங்க வேண்டியது இருக்குது. அது நமக்கு தேவைப்படுது. அதனால் அப்படியே முத்தலக்குறிச்சியில் அந்த பேக்கரியிலேருந்து ரூபாயை வாங்கிக்கிட்டு நம்ம திரும்ப போகலாம். சரிங்களா, நம்ம போக வேண்டிய பாதை இது கிடையாது தான், ஆனால் இந்த காசு வாங்க வேண்டியதான் நம்ம இங்கே வந்திருக்கோம். நான் அந்த அனுபவத்தையும் காணிச்சிட்டு நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் வலது பக்கத்தில் இருக்குது, அங்கேருந்து கொஞ்சம் ரூபாயை வாங்கிட்டு திரும்ப போகும்போது இந்த முத்தலக்குறிச்சியில் ஒரு பெரிய குளமே இருக்குது. அந்த குளத்தையும் நம்ம அப்படியே பார்த்துடலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கேயும் நிறைய மீன்கள் உண்டு. நம்ம பைசா வாங்கியாச்சு போயிட்டுருக்கோம். இங்கெல்லாம் நிறைய கிரானைட்டு கடை, நாதன் ஹார்ட் ஒர்க்கு எல்லாம் இங்கே தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம போகும்போது வெள்ளை சைடு இருக்குது பார்த்தீங்களா. முன்னாடியெல்லாம் இதில் தான் மீன் பிடிக்கிது, நத்தை பிடிக்கிது, ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணோம். ஆனால் அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம், இனி பண்ண மாட்டோம். ஏன்னா அதுக்குள்ளே ஸ்டேஜ் தாண்டிட்டோம். இப்போ நேரம் நம்ம போகிறோம் எங்கன்னா, கொல்லன் விளை அப்படின்னு சொல்லக்கூடிய ரோட்டு பாதையில் தான் நம்ம ஏற போகிறோம். நம்ம அப்போ அங்கோடு ஏறிட்டோன்னு வைங்களா, நேராக அப்பட்டு விளை ரோட்டை பிடிச்சிருவோம். அப்பட்டு விளையில் போயாச்சுன்னா தான் நம்ம செம்மண் விலைக்கு போகலாம், சடையமங்கலம் போகலாம், நம்ம போக வேண்டிய குளத்துக்கும் போயிடலாம், அப்படின்னு பல இடங்களுக்கெல்லாம் போகலாம். இந்த ரோட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ப்ரைவேட் பார் இருக்குது. நிறைய மது பிரியர்கள் இங்கே தான் வருவாங்க. இடது பக்கத்துலேயும் ஒரு மது கடை இருக்குது. இதுதான் இங்கே ஸ்பெஷலு. இங்கே உள்ள மக்கள் பார்த்தாச்சுன்னா கண்டிப்பாக தெரியும். இங்கே பார்த்தீங்களா, வலது சைடு ரோட்டில் தான் நம்ம ஏற போகிறோம். பார்த்தீங்களா, இதை நான் நிறைய தடவை காட்டியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு டக்குன்னு பார்த்தா புரியாது. ஏன்னா நான் வேறு பாதையிலோடைய ஏறேன். கண்டிப்பாக இது வேறு லெவலில் இருக்க போகுது. இங்கே பாருங்களா, இந்த ரோட்டை நம்ம பிடிச்சிட்டோம். இது எந்த ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக போகும்போது நமக்கு 2 ரோடு பிரியும்.
வலது பக்கம் ஒரு ரோடு பிரியும், இடது பக்கம் ரோடு பிரியும். இடது பக்கம் பெரிய ரோடு எதுன்னா நம்ம வந்துட்டு திரும்ப போகணும் தெரியுமா? ஐயோ இங்கே பாதை இல்லையே, காங்கிரீட்டு போட்டுட்ருக்காங்க ரோட்டில் அப்படின்னு. அந்த பாதை தான் வந்து இடது பக்கம் போகிறது. வலது பக்கம் போகிறது வந்து நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் ஒரு விஷயம். வள்ளியாற்று பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளியாற்று பாலம்னா இங்கே உள்ள ஒரு ஸ்பெஷலான ஒரு இடம் தான். என்னென்னா மழை டைமோலெல்லாம் தண்ணியெல்லாம் அப்படி நிரம்பி வழியும். அந்த மாதிரி ஒரு ஆற்று பாலம் தான். நிறைய பேர் குளிக்க துணி துவைக்க எல்லாம் வருவாங்க. நான் இடது பக்கம் பார்த்தீங்களா? ஆனால் பார்த்தீங்களா தெரியுதா? இதுதான் நம்ம அந்த காங்கிரீட் ரோடு. நம்ம பார்த்தீங்களா இப்போ அந்த இடத்துல காங்கிரீட்டு போடினால எவ்வளோ தூரம் சுற்றி கறங்கி எடுத்து இந்த பக்கமாக வரோன்னு பார்த்தீங்களா? ஐயையோ, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இது ஒரு நல்ல விஷயம் தான். நிறைய இடங்களை பார்க்கலாம். பார்த்தீங்களா இங்கே ரப்பரு அது இதுன்னு நிறைய நாட்டி விட்ருக்காங்க. இப்படி நம்ம ஒரு இடத்துல போக முடியலை, இன்னொரு இடத்துக்கு போகும்போது இன்னும் 4-5 இடங்களை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம் அப்படின்னு உள்ள நம்பிக்கையில் தான் நம்ம தொடர்ந்து போகிறோம். இப்போ நம்ம நேராக போயாச்சுன்னா இன்னும் ஒரு வேறு முத்தலைக்குறிச்சி அங்கே இங்கேன்னு போயிடும். நம்ம போக வேண்டியது இடது பக்கம் போயிட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தான் நம்ம இந்த வள்ளியாற்றுக்கு போகிறது. இடையில நிறைய ஆறுகள் தான் இருக்குது, மைதானங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இங்கே பசங்கள்லாம் அங்கங்கே விளையாடுவாங்க. இப்போ நம்ம எப்படி தோணுதுன்னா நேராக போய்கிட்டே இருக்கும். நிறைய வீடுகள் இருக்குது, மரங்கள் இருக்குது, அப்படி தான் தெரியும். ஆனால் அங்கங்கே உள் ஏரியாக்கள் எல்லாம் நிறைய பசங்க விளையாடிட்டு இருப்பாங்க கிரிக்கெட் எல்லாம். ஆனால் நமக்கு அது வந்து தெரியாது. ஏன்னா நம்ம ரோட்டில் அப்படி போயிட்டு இருக்கனால. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அந்த வள்ளியாற்றையெல்லாம் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு உள்ளாடி இருக்க அந்த பாலங்கள் எல்லாம் பார்க்கலாம். பாருங்கள் நண்பர்களை, இயற்கை காட்சியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து 13 வருஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த பக்கத்தில் வந்து. இங்கே பாருங்களா, நான் முன்னாடி இந்த பக்கமாக வரும்போது இங்கெல்லாம் வீடுகளெல்லாம் அவ்வளோட்டு கிடையாது. இப்போ நாங்கள் அட்ரஸு கேட்டோம், அதனால தான் நிற்கிறோம். எதுக்குன்னா செம்மண் உலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு இடமும் இருக்குது. அங்கே ஒரு சர்ச்சு இருக்கதா சொன்னாங்க. அங்கேயும் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் அந்த அட்ரஸ் கேட்டோம். நான் அதெல்லாம் காணிச்சு தரேன். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு இடம் தான். இங்கே பாருங்களேன், வாழை அந்த இடது பக்கம் எல்லாம் ஆறுகளாகவும் ஓடிட்டுருக்கு. நான் வரும்போது கண்டிப்பாக காணிச்சு தரேன். நமக்கு வந்து என்னென்னா ஒரு இடத்த வீடியோ எடுக்க போகிறோன்னா அதில் உள்ள சுற்றி மற்றி உள்ள இடங்களெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஓகே, இந்த இடத்தெல்லாம் நம்ம காணிச்சாச்சு, இன்னொரு நாள் இன்னொரு இடத்துக்கு போவோம் அப்படின்னு. உண்மையிலே மோக்லி, சுக்கி இவங்கள தான் நான் இந்த வீடியோவில் மிஸ் பண்ணுறேன். அங்கே பாருங்களேன், இதுதான் அந்த ஆற்று பாலம். பெரிய பாலம் கேட்டிங்களா? இதுக்கு கீழே எல்லாம் நிறைய தண்ணி ஓடைகள் தான். அப்படியே அடல பிறண்டு ஓடும். அதெல்லாம் பார்க்கலாம் வேறு லெவலில் இருக்கும். இங்கே உள்ள மக்களுக்கு இது ஸ்பெஷலான இடம். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஆள் நடமாட்டமே கூடுதல் இருக்காது, பயப்படுவாங்க இங்கெல்லாம் வரகு. இப்போ தான் அங்கங்கே வலைகள், காம்பவுண்டு, அடுத்தது வீடுகள் எல்லாம் வச்சு கொஞ்சம் வித்தியாசமாட்டு மாற்றி வச்சுருக்காங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. இங்கெல்லாம் வயல்களெல்லாம் உண்டு. அது நான் வந்து காணிச்சு தரேன். இன்னும் போக போக நம்ம பார்க்கலாம். நான் அங்கே இருக்க இடது பக்கத்தில் என்ன இருக்குன்னா ஒரு பெரிய குளமே இருக்குது. அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். இப்போ நம்ம போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போய் சேருவோம். ஏன்னா நம்ம அப்பட்டு வலையில் போக வேண்டியிருக்கு, அடுத்தது செம்மண் வலைக்கும் போக வேண்டியிருக்கு. நம்ம இப்படி 2-3 இடங்களெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம போனோம். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம்னா சடையமங்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்துட்டோம். சடையமங்கலத்தில் தான் நம்ம மீனுன்னு சொன்னோம் இல்லை, கோழியாமரல் மீன் அங்கே உள்ள குளத்துல தான் இருக்குது. நம்ம அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். இப்போ பார்த்திங்களா, இதான் சடையமங்கலம் ஊராட்சி ஜங்ஷன். இதுக்கிட்ட வந்தாச்சு. ஐயோ சாரிங்க, இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம். ஆனால் நம்ம சடையமங்கலத்துக்கிட்ட ரீச் ஆகிட்டோம். ஆனால் ஜங்ஷனுக்கு போக இன்னும் கொஞ்சம் தூரம் தான். நேருக்கு இருக்குது. என்ன பார்த்திங்களா, இந்த ஜங்ஷன் தான். இதுலேருந்து நம்ம எல்லா இடமுமே சடையமங்கலம் ஊராட்சி தான். நம்ம இனி என்னென்னா இடது பக்கமாக போகணும். இடது பக்கமாக திரும்பி போயிட்டோன்னா அப்பட்டு வளரோட நம்ம பிடிச்சிட்டோம். இதில் எல்லாம் இப்போ அங்கங்கே ஹோட்டல்களெல்லாம் வந்திருக்கு. முன்னாடியெல்லாம் வந்து அது கிடையாது. வீடுகள் எல்லாம் அங்கங்கே எப்போமாவது ஏதாவது தூர இடத்துல இருக்கும். பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா ரொம்ப நாள் கழித்து தான் நான் வாரேன். வீடு பக்கமாக இருந்தாலும் நம்ம வாரது ரொம்ப நாள் கழித்து வரனால பார்த்தோம் ஒரு பூரிப்பாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது. முன்னாடியெல்லாம் ரப்பர் தோட்டம் எல்லாம் நிறைய இருந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு அப்படி கொஞ்சம் இடங்களெல்லாம். இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு ஸ்கூல் உண்டு. அதுக்கு பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் தெரிஞ்சு நான் ஞாபகம் வந்து நான் சொல்லித்தரேன். அதெல்லாம் கேட்கக்கூடிய நேரம் இல்லாமல் ஆகிப்போச்சு. பரவாயில்ல. பார்த்திங்களா அந்த ட்ராவல் எப்படி இருக்குன்னு சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே நம்ம வந்து அப்பட்டு விலையா இல்லைங்க வந்துட்டோன்னு நினைக்கிறேன். அநேருங்க அப்பட்டு விலை வந்தாச்சு. செம்ம சூப்பருங்க. ஆனால் எனக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது பாருங்கள்.
இந்த நாய்க்குட்டிக்கு வந்து தண்ணி கிடைக்காம மழை தண்ணி கெட்டி கிடக்குது, அதை குடிக்குது. பக்கத்துல எல்லாம் ஏதாவது கடைகளோ ஏதாவது பேக்கரியோ இருந்தால் நான் எதாவது வாங்கி கொடுத்துருப்பேன். என்கிட்ட பணம் இருக்குது, ரூபா இருக்குது, ஆனால் வாங்கி குடிக்க உள்ள சூழ்நிலை சந்தர்ப்பம் இல்லாமல் ஆயிடுச்சு. பாவம், வருத்தமாக இருக்குது. சரிங்க, நம்ம அப்பட்டு விலையிலேருந்து நேராக செம்மண் விலைக்காக போகிறோம். இந்த செம்மண் விலையில் தான் நமக்கு ஒரு சர்ச்சு இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா, அந்த இடம் வர உங்களுக்கு நான் சுற்றி காணிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் குளத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். சரிங்களா? இங்கே பாருங்களா, செம்மண் விலை போட்டிருக்கா, நேராக ஏறியாச்சு. இதுக்கு நேராக இப்போ வந்து நல்லா டெவலப் ஆகிட்டுங்க. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அகாடமி இருக்குது, அதையும் வரும்போது பார்த்துடலாம். இங்கே பாருங்களா, முன்னாடியெல்லாம் எப்படியோ இருக்கும், காடு வறண்டு கிடக்கும். இப்போ நிறைய வீடுகள் சொத்துக்கள் எல்லாம் வாங்கி அங்கங்கே மக்கள் எல்லாம் வந்து இடம்பெயர்ந்து வந்துட்டாங்க. அதுலேயும் அதுக்கப்புறம் ஒரு சர்ச்செல்லாம் கட்டியிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம போகலாம். போய் அங்கே பார்த்துட்டு நம்ம வரும்போது கோழியாமரில் மீன் கிடைக்க குளத்தையும் நான் உங்களுக்கு காணிச்சு தரேன். அது உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். என்னென்னா இனி இடது சைடில் இருக்குது பாருங்கள், இது இங்கே உள்ள ஸ்பெஷல், இங்கே உள்ள மக்களுக்கு வந்து இது ஸ்பெஷலான ஒரு இடம் தான் இந்த சர்ச்சு. நான் காணிச்சு தரேன். பார்த்தீங்களா, இங்கே உள்ள மக்கள் எல்லாம் வர்றதெல்லாம் இங்கே தான் வருவாங்க. இனி நம்ம இங்கேருந்து ஒரு நியூட்டன் போட்டுற வேண்டியதான். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம திரும்பி போகலாம். திரும்பி நம்ம குளத்துக்கு போகிற வழிக்கு தான் போக போகிறோம். இப்போ நான் இன்னும் ஒரு ஸ்பெஷலான இடம் காணிக்கேன். நம்ம காம்பவுண்டில் எல்லாம் வந்து பெயிண்ட் அடிப்பாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே என்னென்னா செடியை நாட்டி விட்டுருப்பாங்க, அந்த கொடி மாதிரி படர்ந்து நிற்கும். அங்கே இருங்க, இடது சைடு தெரியுதா, அருமையாக இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இப்போ எடுத்தேன். இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது. இதில் ஒரு அகாடமி இருக்குது, ஏதோ படித்து கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். விஆர் ஸ்டார்ஸ்னு போட்டிருக்கு. அது என்னன்னு தெரியலை. நம்ம யாராவது இருக்கு பக்கத்தில் இருந்தால் கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். ஓகே, பரவாயில்ல. நம்ம இடது சைடு போகிறதில்ல, நேராக வலது சைடு தான் போவோம். இடது சைடு போயாச்சுன்னா நாகர்கோவில் ரோடெல்லாம் பிடிக்கலாம் போல இருக்குது. ஆனால் நான் போயிட்டு இல்லை, வலது சைடு ரோடு நேராக போகிறோம். இனி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கோழியாமரில் மீன் கிடைக்க குளத்துக்கு போகிறோம். ஆனால் இப்போ இருக்கா என்னன்னு தெரியலை. ஆனால் முன்னாடி ஒரு காலத்தில் நிறைய பேர் அந்த மீனை பிடிப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா, இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணியை அப்படி சுத்திகரித்து தான் ஓடைக்கு போவோம். அதாவது இந்த பாசி அது இதுன்னெல்லாம் வந்து அடுத்த பக்கத்துக்கு போகாமல் இருக்குது. எங்கே பார்த்தீங்களா, செருத்து வச்சுருக்கு. ஐயோ, அதில் ஒரு மீன் அடிபட்டுருக்கு பார்த்தீங்களா, மீன் இடையில மாட்டிக்கிட்டு கேட்டீங்களா. அதுக்கு அங்கேயும் போக முடியலை, இங்கேயும் போக முடியாமல் இடையில மாட்டி இறந்து போயிருக்கு. பாவம், அது ஒரு ஸ்லோப்பியா மீன் மாதிரி தெரியுது. பாவம், அது இடையில மாட்டிக்கிட்டு. இதுதான், இந்த இடத்துல நிறைய மீன் பிடிப்பாங்க. இங்கே எல்லாம் நிறைய மீன்கள் எல்லாம் உண்டு. ஆனால் இப்போ அந்த சடையமங்கலம் ஊராட்சியில் யாரும் பெரிய அளவில் குளிக்க வாரதில்லை அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ பாசி பிடிச்சி ஒரு வித்தியாசமாட்டு கிடக்கனால தான் தோணுது. வாங்க அந்த பக்கம் போய் காணிச்சு தரேன். பார்த்தீங்களா, இதுதான் அந்த கோழியாமரில் மீன் எல்லாம் பிடிக்க அந்த குளத்தோட பகுதி. இங்கே தான் நிறைய பேர் வலை போடுவாங்க, நிறைய மீன் உண்டு. ஆனால் இப்போ பிடிக்க மாட்டாங்க போல இருக்குது. ஏதோ ஒரு வித்தியாசமாக தோணுது, பழைய மாதிரி இல்லை. ஆனால் அங்கே பாருங்களா, மலையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்பா, இங்கேருந்து பார்க்கும்போது மேகமும் மலையும் ஒட்டி பக்கத்தில் இருக்க மாதிரியே தெரியுதா. இந்த மாதிரி இயற்கை காட்சி எல்லாம் வெளியே போனால் நாங்கள் கிடைக்கும். அருமையாக இருக்குது. சோப்பா, நாங்கள் பைக்கில் வந்து பார்க்கிது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, முன்னாடியெல்லாம் நிறைய பசங்க வந்து இங்கே தான் கடந்து மீன் பிடிச்சிட்டே இருப்பாங்கன்னு. வலை போடுவாங்க, சூண்டை போடுவாங்க. நானும் ஒரு காலகட்டத்தில் மீன் பிடிச்சிருக்கேன், கோழியாமரில் மீன். ஆனால் இப்போ ஒன்றும் இல்லை. அங்கே பார்த்தீங்களா, வயலெல்லாம் எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணி கேட்டிங்களா. இனி முக்கியமான இன்னொரு இடத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். வலது பக்கம் குளம், நம்ம ரோடை பிடிச்சாச்சு. ரோட்லேருந்து இனி நெடுவாக நம்ம போகிற வழியில் இன்னும் ஒரு இடத்த பார்க்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அது என்னென்னு இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே தெரியும். ஏன்னா நிறைய பேருக்கு இது எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் நம்ம இதை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்களா, வயல், பச்சை பசேல் வயல், மலை. நிறைய பேருக்கு வயலெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்காது, நமக்கு கொடுத்து வச்சுருக்கு. ஏன்னா முன்னாடி இதிலெல்லாம் வயல்கள் நிறைய உண்டு, வாழைத்தோப்பு வயலெல்லாம். ஆனால் இப்போ நிறைய அழித்து வீடுகளெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இதான் வள்ளியாத்து பாலம். பார்த்திங்களா, வள்ளியாத்து பாலம்னு சொல்லியாச்சுனாலே தக்காளியில் உள்ள எல்லா மக்களுக்கும் தெரியும் இது வள்ளியாத்து பாலம்னா என்ன அப்படின்னு. இங்கே நிறைய கிரவுண்டு உண்டுங்க, கிரிக்கெட் கிரவுண்டெல்லாம். நான் வரும்போது சொன்னேன் தெரியுமா, பசங்க எல்லாம் உள்ளி ஏரியாவில் விளையாடுவாங்க. ஆனால் இப்போ பசங்க எல்லாம் வெளியே வர்றது கிடையாது. எல்லாம் மொபைல்லையே மூழ்கி இருந்து இயற்கை காட்சிகளெல்லாம் ரசிக்கிறதே கிடையாது யாரும். அங்கே பார்த்தீங்களா, ஆறு ஓடிட்டுருக்கா.
சூப்பராக ஆறு ஓடிட்டுருக்கு. அங்கங்கே கொட்டாரம் போட்டு மக்கள் வசிக்காங்க. பஸ்ஸுகளெல்லாம் ஓடுது. ஆனால் பசங்க யாரையும் பார்க்க முடியலை. கிரிக்கெட் விளையாடியதெல்லாம் பார்க்க முடியலை. ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. இங்கே பார்த்துக்கிடுங்க, நான் வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. மோங்குலியும் சுக்கியும் என்ன வரவேற்க பார்த்துட்டே இருக்காங்க பாருங்க நண்பர்களை. பாவம் அவங்கள கூட்டிகிட்டு போக முடியலன்னு தான் வருத்தம். ஆனால் கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளையில் இவங்களே நான் கூட்டிகிட்டு ஒவ்வொரு வீடியோவாட்டு நான் உங்களுக்கு காணிச்சு தரேன். நான் முன்னாடி பண்ணின மாதிரி திரும்பவும் பண்ணுவேன் அப்படின்றத கண்டிப்பாக நான் நம்புவேன். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. அடுத்த வீடியோவில் இவங்களில் ஒருத்தங்களையாவது கூட்டிகிட்டு போய் நான் உங்களுக்கு காணிச்சு தரேன். பை, டேக் கேர்.